எல்லோரும் நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நம்ம இந்த வாட்டி கேம் ப்ளே போட போகிறதில்ல, நம்ம திரும்பி நாளைக்கு தான் போடுவோம். இன்றைக்கி நம்ம ஃபோனுக்கும் அந்த கேம் ஒழுங்காக செட் ஆக மாட்டேன், வீடியோ ரெக்கார்ட் பண்ண முடியல. இந்த கேம் பேர் இங்கே சைடில் தெரிஞ்சு பாருங்கள், ஸ்போர்ட்ஸ் கார் ரேசிங். 48 MP தான் காய்ஸ். உங்கள் ஃபோன் கம்மி MP தான் தாங்கும் அப்படின்னா நீங்கள் வேணால் ஏற்றுக்கலாம். ஓகே காய்ஸ், நம்ம எப்படி இருந்தாலும் கேம் ப்ளே போட முடிய மாட்டேன்து, போட்டாவே அதே வெளியில் டப்புன்னு வந்துடுது. ஓகே காய்ஸ், நம்ம இதோட இந்த வீடியோ முடிச்சுக்கலாம். டாட்டா, பை பாய், see you later.